దేవుని పరిశుద్ధ నామానికి స్తోత్రం కలుగును గాక. కర్తరుని పరిశుద్ధ నామమునకు స్తోత్రం ఉండావదాక. మరొకసారి పునరుద్ధాన దినం ముందు మీ మధ్యలో మరొకసారి వాక్యాన్ని పంచుకోవటానికి దేవుడిచ్చినటువంటి ఈ సదవకాశాన్ని బట్టి దేవునికి స్తోత్రాలు చెల్లిస్తున్నాను. இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே மறுபடியும் இன்னொரு விசை இந்த மீடியா மூலமாக உங்களுக்கு முன்பதாக வந்து நிற்கிறது. கர்த்தர் செய்த கிருபைக்காக நன்றி சொல்கிறேன். మరి ఈ లాక్డౌన్ వల్ల మళ్ళీ మందిరాలు మూయబడినటువంటి స్థితిలో కనపడుతుంటున్నాయి. இந்த லாக்டவுன் மூலமாக மறுபடியும் சபைகள் எல்லாம் மூடப்பட்ட காலமா இருக்குது. కాబట్టి ప్రియమైన వారలారా, எனவே பிரியமானவர்களே, దేశంలో మరి ఈ యొక్క కరోనా వైరస్ మరి దినదినం కేసులు అత్యధికమవుతుంటున్నాయి. కాబట్టి இந்த கொரோனா வைரஸ் கொள்ள நோயினால நாளுக்கு நாள் பார்க்கும்போது தேசத்திலே அநேக ஜனங்கள் பரவி கொண்டிருக்கிறது. కాబట్టి దేశము సమాధానం కోల్పోయి ఉంటున్నది. இன்றைக்கு தேசத்தை பார்க்கும்போது சமாதானம் இழந்ததா இருக்கிறது. దేశ ఆర్థిక స్థితి కూడా దిగజారినటువంటి స్థితిలో కనబడుతున్నది. కాబట్టి தேசனுடைய நன்மையும் ரொம்ப ஒரு மோசமான இருக்கிறது. కాబట్టి బైబిల్ గ్రంథంలో మనం గమనించినట్లయితే, எனவே வேதாகமத்தில் நாம் பார்க்கும்போது ఇర్మియా గ్రంథం యెరెమియాவின் தீர்க்கதரிசன புத்தகம் 29వ అధ్యాయము 29వ அதிகாரம் 7వ వచనం నుంచి కొన్ని మాటలు చదువుకుందాం. 7వ వచనంలోంచి சில వచనங்களை நாம் தியானிக்கலாம். నేను మిమ్మలను చెరబడిపోయిన పట్టణం యొక్క క్షేమము కోరి దాని కొరకు యెహోవాను ప్రార్థన చేయుడి. దాని క్షేమము మీ క్షేమమునకు కారణమగును. நான் உங்களை சிறைப்பட்டு போகும் பட்டணத்தின் சமாதானத்தை தேடி அதற்காக கர்த்தரை விண்ணப்பம் பண்ணுங்கள். அதற்கு சமாதானம் இருக்கையில் உங்களுக்கும் சமாதானம் இருக்கும். కాబట్టి ఈ లాక్డౌన్ దినాలలో எனவே இந்த லாக்டவுன் நாளிலே మరి మందిరాలలో ఆరాధన లేదు, சபைகளிலே ஆராதனைகள் இல்லை, ఉపవాస కోడికలు లేవు, ఉపవాస జపங்கள் இல்லை, ఇంటి కూటాలు లేవు, வீட்டு கூட்டங்கள் இல்லை. కానీ బైబిల్ గ్రంథంలో చూసినప్పుడు எனவே வேதாகமத்தை பார்க்கும்போது మరి అక్కడ ఆ యొక్క పట్టణం యొక్క క్షేమము కోరి దాని కొరకు ప్రార్థన చేయుడి. దాని క్షేమమే మీ క్షేమములకు కారణమగునని వ్రాయబడి ఉంటున్నది. இந்த வசனம் சொல்லுகிறது, பட்டணத்தின் సమాధానத்துக்காக విన్నపం பண்ணுங்கள், அப்போ உங்களுக்கும் சமாதானம் இருக்கும்னு சொல்லி வசனம். కాబట్టి ఈ రోజులలో మనము కాలక్షేపణ చేయకుండా, எனவே இன்றைக்கு நம்மளுடைய நேரத்தை வீணாக்காதபடிக்கு సమయాన్ని మనం సద్వినియోగపరచుకుంటూ நேரத்தை நாம் பிரயோஜனப்படுத்திக் கொண்டு మనం దేవుని సన్నిధిలో ప్రార్థన చేయాలి. ప్రియమైన వారలారా, దేవుని సముఖத்திலே జెబిக்கிறவர்களா இருக்க வேண்டும். ఈ రోజు మనము చూస్తున్నటువంటి మన దేశము మరి ఆర్థిక స్థితి దిగజారిపోతుంటుంది. ఒకవైపు చూస్తున్నప్పుడు ఆ యొక్క తెగులు విస్తరిస్తున్నది. కాబట్టి இன்றைக்கு நம்மளோட தேசத்தினுடைய நிலைமை பார்க்கும்போது எல்லா ஆதாரத்திலையும் அது ரொம்ப ஒரு விழுந்து கிடக்கிற ஒரு நேரமா இருக்கிறது. எனவே அந்த கொள்ள நோய் கூட அதிகரித்து கொண்டிருக்கிறது. కాబట్టి ప్రియమైన వారలారా, எனவே பிரியமானவர்களே, మనము ప్రార్థన చేయాలని நாம் ஜெபிக்க வேண்டும் என்று దేవుని వాక్యము మనల్ని బలపరుస్తుంటున్నది. దేవునుடைய వచనం நம்மை பலப்படுத்துகிறது. కాబట్టి మన పట్ల దేవుని యొక్క ఉద్దేశము చాలా గొప్పదై ఉంటున్నది. எனவே நம்ம దేవునుடைய திட்டம் நம்ம மேல் பெரிதா இருக்கிறது. కాబట్టి అదే 11వ వచనంలో మనం గమనించినట్లయితే, அதே அதிகாரத்திலே 11వ వచనத்திலே நம்ம గమనించుம்போது, నేను మిమ్మల్ని గూర్చి ఉద్దేశించిన సంగతులను నేను ఎరుగుదును. రాబో కాలమందు మీకు నిరీక్షణ కలుగునట్లుగా అవి సమాధానకరమైన ఉద్దేశములే గాని హానికరమైనవి కావు. ఇదే యెహోవా వాక్కు. நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கும் நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவைகள் தீமைக்கல்ல, సమాధానத்துக்கு ఎదువాన నినవుಗಳే. కాబట్టి చూడండి ప్రియమైన వారలారా, రాబో కాలమందు మీకు నిరీక్షణ కలిగినట్లు అవి సమాధానకరమైన ఉద్దేశములే గాని హానికరమైనవి కావని బైబిల్ గ్రంథంలో దేవుడు భవిష్యత్తు గురించి రాస్తున్నటువంటి విషయాన్ని మనం చూడగలము. வருகிற நாட்களிலே உங்களுக்கு அது தீமைக்கல்ல, సమాధానத்துக்கு ఎదువాన నినవుகளே అని சொல்லி தேவனுடைய வசனம் சொல்லுகிறது. కాబట్టి ప్రియమైన సహోదర సహోదరులారా, எனவே பிரியமான சகோதரி సహోదరునే, మనం ఒకవైపు ఈ యొక్క మరి తెగులు విస్తరించేటువంటి దినాలలో భయపడుతూ ఏదో ఒక మరి మూలలో కూర్చొని మనము దుఃఖిస్తూ మరి వ్యసనక్రాంతులు కాకుండా మనము ధైర్యము కలిగి నిరీక్షణ కలిగి దేవుళ్ళ ప్రార్థన చేయాలి. நாம் இந்த கொள்ள நோயை பரவி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி நாம் ஒரு மூலையில உட்கார்ந்து துக்கித்து
பயந்து கொண்டிருக்கிற நாட்கள் அல்ல. நாம் தைரியமாக நின்று ஜெபிக்கிற ஒரு காலமா இருக்கிறது. 12వ వచనంలో దేవుడు అదే అంటున్నాడు, మీరు నాకు మొరపెట్టుదురే అని, మీరు నాకు ప్రార్థన చేయొచ్చు వత్తురేమని, నేను మీ మనవి ఆలకింతును. చూడండి, దేవుడు మరి మనము దేవుడికి మొరపెట్టాలనియో, మనం దేవుడికి ప్రార్థన చేయాలనియో, దేవుడు మన ప్రార్థనలు మన విజ్ఞాపనలు వినుటకు ఆయన సిద్ధంగా ఉంటున్నారు. தேவன் சொல்லுகிறார், நாம் கூடி வர வேண்டும், அவரை பார்த்து விண்ணப்பம் பண்ண வேண்டும் అని சொல்லி దేవుడు ఎదురుపార్த்து கொண்டிருக்கிறார். కాబట్టి మనము దేవుని ఉద్దేశాలు నెరవేర్చేటువంటి వారమై ఉంటున్నామా? நாம் தேவனுடைய ஒரு சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களா இருக்கிறோమా? లేకపోయిన ఎడల ఈ లోకపరంగా ఒకవేళ లోకంలో సంభవించేటువంటి విషయాలు చూసి మనము దిగజారుతుంటున్నామా ప్రియమైన వారలారా? இல்லவென்றால் நாம் இந்த உலகத்துல வருகிற இந்த உபద్రவங்களை குறித்து பயந்து கொண்டு இருக்கிற ஒரு நிலைமையில இருக்கிறோமா? మనం అలా కాకుండా మనం దేవుళ్ళో మనల్ని మనం ధైర్యం తెచ్చుకోవాలి, మన కుటుంబాన్ని ధైర్యపరచాలి, మనము ఈ లోకంలో ధైర్యం కలిగి జీవించాలని దేవుడు మనల్ని బలపరుస్తుంటున్నాడు. நாம் பயப்படுறவர்களா இராதபடிக்கு நாம் நம்மளுடைய குடும்பத்தை ஆகட்டும் நம்மளையாகட்டும் நாம் பலப்படுத்துகிறவர்களா இருக்க வேண்டும். కాబట్టి మనం దేవుని వెతికేటువంటి వారమై ఉంటున్న మనము நாம் தேவனை தேடுகிறவர்கள். ఈ 13వ వచనం అంటున్నది, 13వ వచనం சொல்கிறது, మీరు నన్ను వెతికిన ఎడల పూర్ణ హృదయం పూర్ణ మనస్సుతో నన్ను గూర్చి విచారణ చేయని ఎడల మీరు నన్ను కనుగొందురు, నేను మీకు కనపరుచుకొందును, ఇదే యెహోవా వాక్కు. உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடுவீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் சொல்லுகிறது. కాబట్టి పూర్ణ మనస్సుతో మనం ఆయన్ని వెతకాలి ప్రియమైన వారలారా. நான் முழு உள்ளத்தோடு அவரை தேட வேண்டும் பிரியமானவர்களே. పూర్ణ మనస్సుతో ఆయనకి మనం ప్రార్థన విజ్ఞాపనలు చేయాలి. நான் முழு இருதயத்தோடு அவரை பார்த்து விண்ணப்பம் பண்ண வேண்டும். అలా చేసినట్లయితే அப்படி பண்ணும்போது మనము ఆయనను కనుగొంటాము, நாம் அவரை கண்டுபிடிப்போம். ఆయన తను మనకి ఆయన ఇక్కడ మనం గమనించినట్లయితే ఆయన కనపరుచుకుంటాడని వాక్యం సెలవిస్తున్నది. அவர் காண்பீர்கள் சொல்லுகிறது. కాబట్టి తాను ఆయన మనకి కనపరుచుకునేటువంటి దేవుడై ఉంటున్నాడు. அவரே தன்னை தான் நமக்கு வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். కాబట్టి ఈ రోజులలో இந்த நாட்களிலே దేవుడు మనకి ఎంత సన్నిహితంగా ఉంటున్నాడు, தேவன் நமக்கு இவ்வளவு சமீபமா இருக்கிறார், దేవుడు మనకి ఎంత అనుకూలంగా ఉంటున్నాడు, தேவன் இவ்வளவு நம்மளுக்கு ஒரு అనుకూలமா இருக்கிறார். కాబట్టి మనము వెతికేటువంటి వారమైనటువంటి మనము அவரை தேடுகிற మనము పూర్ణ మనస్సుతో ఆయన మనం వెతకాలి ప్రియమైన వారలారా. முழு இருதயத்தோடு நாம் அவரை தேட வேண்டும். ఈ రోజులలో దేవుణ్ణి పూర్ణ మనస్సుతో వెతికేటువంటి వారు చాలా ఖరీదై ఉంటున్నారు. இன்று இந்த நாட்களில் பார்க்கும்போது முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் கம்மியாயிருக்கிறார்கள். అంటే నేను కూడా దేవుణ్ణి ప్రార్థిస్తుంటున్నాను, వెతుకుతుంటున్నాను అంటారే గాని, நானும் தேவனை தேடுகிறேன் ஜெபிக்கிறேன் சொல்லுவார்கள், కానీ పూర్ణ మనస్సుతో ఆయన ప్రార్థించేటువంటి వారు లేరు. ஆனால் முழு உள்ளத்தோடு அவரை ஜெபிக்கிறவர்கள் இல்லை. ఈ కఠోరమైన దినాలలో, இந்த ஒரு కఠినమైన నాட்களிலே మనం దేవుని పూర్ణ హృదయంతో పూర్ణ మనస్సుతో మనం ఆయన్ని వెతకాలి ప్రియమైన వారలారా. நாம் முழு இதயத்தோடு நாம் ஒரு தேட வேண்டும். మనము మన విశ్వాసము, நம்மளுடைய விசுவாசம் దేవుని మీద అది ఆధారపడి ఉండాలి. தேவனை சார்ந்து இருக்க வேண்டும். చూడండి, యేసుక్రీస్తు ప్రభుల వారు సముద్రం మీద నడిచి వస్తుంటున్నప్పుడు, நம்ம இயேசுவானவர் அந்த கடல் மீது நடந்து வரும்போது పేతురు చూశాడండి. பேதுரு பார்க்கிறார், యేసయ్యా, இயேசுவே నేను కూడా నీటి మీద నడుస్తానన్నాడు. நான் உம்மை போல தண்ணீர் மேல நடப்பேன் అని சொல்கிறார். యేసయ్య చెప్పాడు, இயேசுவானவர் சொன்னார், సరే రమ్ము అని. சரி வா అని சொல்லி கூப்பிட்டார். చూడండి, ఒక 2 అడుగులు పెట్టే తల్లికి அவர் 2 அடிகளை நடந்து வரும்போது పేతురులో అవిశ్వాసం వచ్చేసింది. பேதுருக்குள்ள ஒரு அவிசுவாசம் ఆ నీటిని చూసిన వెంటనే, அந்த தண்ணீரை பார்த்த ఆ உடனே, అలలను చూసిన వెంటనే அந்த அலைகளை பார்த்த உடனே భయపడిపోయాడు ప్రియమైన వారలారా. பயந்தார்கள் பிரியமானவர்களே. కానీ ఆయనతో ఉన్నటువంటి ఆయన ఎవరనగా, அவரோடு கூட இருக்கிறவர் யார் என்று சொன்னார், ఆయన భూమికి ఆకాశానికి దేవుడై ఉంటున్నాడు. அவர் வானத்துக்கும் பூமிக்கும் உடையவராய் இருக்கிறார். గాలిని సముద్రాన్ని గద్దించగా అవి నిమ్మలమైపోయాయని వాక్యం సెలవిస్తున్నది. காற்றையும் கடலையும் அதிற்றும் போது அது அமைந்ததுன்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. కాబట్టి అటువంటి మంచి దేవుణ్ణి, ప్రకృతియే దేవునికి మరి లోపడుతుంది. కాబట్టి అంత గొప్ప దేవుడిని నమ్ముకున్నటువంటి మీరు నేను కూడా మన విశ్వాసము, మన యొక్క ప్రార్థన జీవితం ఎలా ఉండాలంటే నమ్మకం కలిగి ఉండాలి. இயற்கையை
சர்வ வல்லவருக்கு கீழ்ப்படியும் போது நீயும் நானும் அப்படிப்பட்ட ஒரு சர்வ வல்லவருடைய நம்மளோட கூட இருக்கும்போது நம்மளோட ஜபம் வல்லமையா இருக்க வேண்டும். కాబట్టి చూడండి యాకోబు విషయంలో మనం గమనించినట్లయితే நாம் யாக்கோபுடைய விஷயத்துல பார்க்கும்போது అదే యెర్మయా గ్రంథం 30 అధ్యాయం 10వ వచనంలో அது எரேமியாவின் தீர்க்கதரிசன புத்தகம் 30ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே பார்க்கும்போது 10வது வசனத்திலே నా సేవకుడైన యాకోబా భయపడకుము, ఇశ్రాయేలు విస్మయమునందుకు నేను దూరము నుండి నిన్నును చెరలోనికి పోయిన దేశం నుండి నీ సంతానము వారిని రక్షించుచున్నాను. బెదిరించువాడు లేకుండా యాకోబు సంతతి తిరిగి వచ్చి నిమ్మలించి నెమ్మది పొందును. ஆகையால் என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ நான் உன்னை தூரத்திலும் உன் சந்ததியை தாங்கள் சிறையிருப்பின் தேசத்திலும் இராதபடிக்கு ரட்சிப்பேன். யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான், அவனை தத்தளிக்க பண்ணுகிறவன் இல்லை. చూడండి, ఇక్కడ మనం గమనించినట్లయితే இந்த வசனத்தை நான் கவனிக்கும் போது యాకోబు సంతతి తిరిగి వచ్చి నిమ్మళించి నెమ్మది పొందును. హల్లెలూయా, ஹல்லேலூயா. யாக்கோபுடைய சந்ததி திரும்பி வந்து நிம்மதியா இருப்பார்கள் என்று சொல்லி வசனம் சொல்கிறது. కాబట్టి మనము మళ్ళీ మంచి దినాలు చూడబోతుంటున్నాం. நாம் மறுபடியும் செம்மையான நாட்களை காண்போம். మళ్ళీ మనము మంచి మరి సుఖ దినాలను మనం చూడబోతున్నాం. ప్రియమైన వాళ్ళారా, மறுபடியும் ஒரு நல்ல நாட்களை நாம் சமாதானமான நாட்களை நாம் கண்டடைவோம். కాబట్టి మనం నిరీక్షణ కలిగిన వారమై நாம் ஒரு நம்பிக்கை இருக்கிறவர்களாக దేవుణ్ణి మనం నిరీక్షిస్తూ தேவனை நாம் சார்ந்து நம்பி దేవుడు మన పట్ల మేలే చేస్తాడు, ఎన్నడూ కీడు చేసేటువంటి దేవుడు కాదని, தேவன் நம்மளுக்கு தீமை செய்ய மாட்டார், நன்மையே செய்வார்னு சொல்லி మనం ఆయన మీద నమ్మకం ఉంచాలి. ప్రియమైన వాళ్ళారా, நாம் அவர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். కాబట్టి మన పట్ల ఆయనకున్న ఉద్దేశము, நம்மேல் அவர் வைத்திருக்கிற ஒரு சித்தம், అది సమాధానకరమైన ఉద్దేశములే గాని హానికరమైనవి కావని దేవుడు సెలవిస్తున్నాడు. அது సమాధానమైన அவைகளானால் தீமை அல்லன்னு சொல்லுகிறார். కాబట్టి మనమందరము కూడా எனவே நாம் எல்லாரும் దేవునిలో మనల్ని బలపరచుకోవాలి. தேவனுக்குள்ளே நம்மை நாம் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். ఆయన మన పట్ల ఆయన గొప్ప కార్యము చేయుటకు శక్తిమంతుడై ఉంటున్నాడు. அவர் நம்மேல் செய்கிற காரியங்கள் பெரிதா இருக்கிறது. ఈ ప్రపంచం మీదకి వచ్చేటువంటి నాశనము, ఎటువంటి నాశనాలు వచ్చినప్పటికీ కూడా తన బిడ్డల్ని ఆయన తప్పించుటకు శక్తిమంతుడై ఉంటున్నాడు. இந்த உலகத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு நாசமான ஒரு கொள்ளனை வந்தாலும் கூட தன்னுடைய பிள்ளைகளை அவரை காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். మొట్టమొదట మనం చేయవలసినది, முதலாக நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? మన పట్టణము కొరకై మనం ప్రార్థన చేసేటువంటి వారమై ఉండాలి. நம்மளுடைய பட்டணத்துக்காக ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். రెండోదిగా మనం గమనించినట్లయితే, இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது దేవునికి మనము ప్రార్థన విజ్ఞాపనలు తెలియజేసేటువంటి వారమై ఉండాలి. நம்மளுடைய ஜெப விண்ணப்பங்களை அவருக்கு தெரியப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். మూడోదిగా మన పూర్ణ మనస్సుతో ఆయన వెతికేటువంటి వారమై ఉండాలి. மூன்றாவதாக நாம் முழு உள்ளத்தோடு அவரை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். అలా ఉన్నట్లయితే அப்படி இருப்போமானால் యాకోబు యొక్క సంతతికి చేసినటువంటి వాగ్దానము, யாக்கோபுக்கும் தன்னுடைய சந்ததிக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், ఈ రోజు మీకు నాకు కూడా దేవుడు ఆ వాగ్దానం ఇచ్చేటువంటి దేవుడై ఉంటున్నాడు. இன்றைக்கு உங்களுக்கும் எங்களுக்கும் அந்த வாக்குத்தத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். మనల్ని బలపరిచి నడిపించేటువంటి దేవుడై ఉంటున్నాడు. కాబట్టి நம்மளை பலப்படுத்தி நடத்துகிறவராய் இருக்கிறபடியால் ఈ యొక్క దినాలలో இந்த நாட்களிலே మన సమయాన్ని మనం పోనీయకుండా సమయాన్ని సద్వినియోగపరచుకొని దేవుని సన్నిధిలో మనము ప్రార్థన చేద్దాం. దేవుడు మనల్ని దీవించి ఆశీర్వదించును గాక. நம்முடைய நாட்களை வீணாக நாம் போக விடாதபடிக்கு ஞானிகளை போல நம்மளுடைய நேரத்தை பிரயோஜனப்படுத்திக் கொண்டு நம் தேவனுக்குள்ள நாம் முன் செல்வோம். ప్రార్థన చేసుకుందాం. ஜெபிப்போம். మమ్మల్ని మిక్కిలిగా ప్రేమించిన పరలోకపు తండ్రి, எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, నాయన ఈ రోజు యెర్మయా గ్రంథం 29వ అధ్యాయంలో నా ప్రభువా కొన్ని మాటలు నా ప్రభువా ధ్యానించుటకు మీరు చూపిన కృపను బట్టి మీకు స్తోత్రాలు చెల్లిస్తున్నాం. இன்றைக்கு எரேமியாவின் புத்தகத்தில் 29ஆம் அதிகாரத்தில் சில வசனங்களை தியானிக்க நீர் செய்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ఈ లాక్డౌన్ వల్ల నా ప్రభువా తండ్రి
విశ్వాసులందరూ కూడా కొన్ని సందర్భాలలో సోలిపోయిన స్థితిలో ఉంటున్నారు కాబట్టి இந்த லாக்டவுன் நாட்களிலே விசுவாசிகள் அநேக ஜனங்கள் சோர்ந்து போயிருக்கிற நேரத்தில் இருந்திருக்கும் போது ஆண்டவரே నీ వాక్యాన్ని పంపించి మీ బిడ్డల్ని బలపరచునయ్యా. உம்முடைய வசனங்களை அனுப்பி உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும் ஆண்டவரே. మీ బిడ్డల్ని నా ప్రభువా ధైర్యపరచండి తండ్రి. உம்முடைய பிள்ளைகளை நீ தைரியப்படுத்தும் ஆண்டவரே. ఆనాడు యాకోబు సంతతి వారు ధైర్యపరిచిన దేవుడివి. அன்றைக்கு யாக்கோபையும் தன்னோட சந்ததியும் தைரியப்படுத்தின தேவன் ఈ అంత్య దినాలలో ఆత్మీయ ఇశ్రాయేలీయులైనటువంటి మీ బిడ్డలు నా ప్రభువా తండ్రి నాయనా మీరు బలపరచండి. ఆ పరమ కానాను యాత్రలో ఎవరు సోలిపోకుండా నాయన నా ప్రభా తండ్రి ప్రతి ఒక్క బిడ్డలు కూడా మెలకువగలిగి ధైర్యం కలిగి జీవించేటువంటి కృపను దయచేయండి. இந்த கடைசி நாட்களில் எல்லா ஜனங்களும் உம்மை சார்ந்து வாழ கர்த்தாவின் கிருபை தாங்க ஆண்டவரே. ఇంతవరకు మీరు మా మధ్యలో నా ప్రభా తండ్రి మీ వాక్యముల చేత మమ్మల్ని బలపరిచినందుకు స్తోత్రములు. இதுவரைக்கும் உங்களுடைய வசனங்களால் எங்களை பலப்படுத்தினதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. మమ్మల్ని మేము తగ్గించుకుంటూ లెచ్చిస్తూ எங்களை தாழ்த்தி உம்மையே உயர்த்துகிறோம் ஆண்டவரே. యేసుక్రీస్తు నామమున వేడుకుంటున్నాం తండ్రి. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.